அம்மா வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை வச்சு பஜ்ஜி போட்டு கொடுமா. பஜ்ஜிலாம் வேண்டாம்மா, இதை வச்சு ஒரு சிப்ஸ் போட்டு தரேம்மா, நேந்திரம் சிப்ஸ் மாதிரி. வாழைக்காயில் சிப்ஸ் பண்ணுவியா? அவன் எப்படி பண்ணுவாம்மா? நீ செஞ்சுக்கிட்டே இரு. இன்னைக்கான விடுகதை என்னன்னா, பூவுக்குள் பூ வைத்து போத்திய பூ, அது என்ன? இதுக்கான ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கப்பா. கமெண்டில் சொல்கிறவங்களோட பேர் ஊரை மென்ஷன் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அவங்க யாருன்னு சொல்கிறேன். எண்ணெயை காய வச்சுக்கிட்டு அந்த வாழைக்காய் தோலை சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு உப்பு மிளகாய் தூள் சேர்த்து கிண்டிவிட்டு எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா